தான் எனக்கு சாலட்ஸ் மேலே ஒரு பெரிய கிரேஸே வந்துடுங்க. ஏன் யோசிச்சு பார்த்தா the freshness and crunchiness of the veggies, the tangy sweet dressing, the crunch of the nuts, the lightness I feel after having a big bowl. So first cucumber, carrot, onion நீளமா வெட்டி வச்சுக்கோங்க. வறுத்த பீனட்ஸ் அண்ட் வெள்ளை எல்லை லைட்டா இடிச்சு வச்சுக்கோங்க. இந்த கட் வெஜிடபிள்ஸ் பிளஸ் 1 cup of grated paneer, இந்த நட்ஸ் எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுங்க. ட்ரெஸ்ஸிங் பண்றதுக்கு ஒரு பவுல்ல கொஞ்சமா உப்பு, ரெட் சில்லி ஃபிளேக்ஸ் அண்ட் பொடியா வெட்டின பூண்டு எடுத்து நல்ல ஒரு 2 டீஸ்பூன் ஆயில சுட சுட அது மேல ஊற்றி கொஞ்சமா லெமன் ஜூஸ் அண்ட் ஹனி மிக்ஸ் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸிங் இந்த சாலடோட மிக்ஸ் பண்ணி ஒரு பிக் பவுல் சாப்பிட்டு பாருங்க. இவ்வளோ டேஸ்டியா சாலட் இருந்தால் யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க.